வெல்கம் டு கிருஷ்ணா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மூலனூரில் ஒரு 4 BHK ஹவுஸ் வந்து கன்வெர்ட்டிங் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் டு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அதுதான் நம்ம ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த வீடோட ஈஸ்ட் அண்டு நார்த் ஃபேஸு. இது வந்து ஒரு விக்கெட் கேட்டு சைடில். அப்படியே நீங்கள் பார்த்தது வந்து மெயின் கேட்டு வந்து எம்எஸில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4.5 ஹைட்டு 4 அடி. இது வந்து வித்து வந்து 4 அடி. இதுதான் இதோட ஃப்ரண்ட் வியூ. நீங்கள் இந்த பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இதாங்க போர்ட்டிகோ 33க்கு 10.5. முன்னாடி வந்து ஒரு சின்ன சிட் அவுட்டு, முன்னாடி வந்து டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். விண்டோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6x6 ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோம். இது வந்து சிட் அவுட் வந்து 20க்கு 6. வுட்டு வந்து டீக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். டோர் எல்லாமே இப்போ டோர் தட்டி எல்லாமே பாலிஷ் ஒர்க் போயிட்டுருக்கு. இது ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 26க்கு 20. எல்லாமே டைல் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. உள்ள இன்டீரியர் ஒர்க் போயிட்டுருக்கு, ஃபினிஷிங் ஒர்க் போயிட்டுருக்கு. பெயிண்டிங்கில் இன்டீரியர் ஃபினிஷிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இது வந்து டைனிங்கோட என்ட்ரன்ஸு ஹாலில் இருந்து. இதோட சைஸ் வந்து 8க்கு 10. இது கிரானைட்டில் சைடில் 2 பக்கம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக. இது ஆக்சுவலாக இதெல்லாம் பழைய வால். அதோட வித்து பார்த்திங்கனாலே தெரியும், பழைய சிவரு. நல்லா டீப்பாக உத்து பார்த்திங்கன்னா மட்டும்தான் அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்தளவுக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நேரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸும் கண்டுபிடிக்க முடியாது. இதுவும் அந்த பழைய கிச்சன் தான். இது எக்ஸ்டெண்ட் பண்ணது இப்போது. அது பழைய கிச்சன். இப்போ இது வந்து கிச்சனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த பழைய டைனிங்கை வந்து அதுதான் கிச்சனாக இருந்துச்சு. இப்போ வந்து இது கிச்சனாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். டைனிங் தான் கிச்சனாக இருந்துச்சு. இதெல்லாமே வந்து கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. டைல் எல்லாமே ரூஃப் வரைக்கும் ஒட்டியிருக்கோம். இது தாங்க பழைய கிச்சனாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இப்போ வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இதுலேருந்து ஹாலில் வந்து ஒயிட் கலர் டைல் தான் போட்டிருக்கோம். நல்லா ரிச் லுக், ராயல் லுக் கிடைக்கும். எப்போவுமே வெளிச்சமான டைல் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து அதோட வெளிச்சம் நல்லா கிடைக்கும். இது பூஜை ரூம் 5க்கு 5. இது டபுள் டோர் பூஜை ரூமுக்கு போட்டிருக்கோம். டீக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாலிஷ் ஒர்க் போயிட்டுருக்கு. இது மாஸ்டர் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது. இதோட ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16. இதெல்லாமே பழைய விண்டோ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். பழைய கிரில் அப்படியே இருக்குது. அது எந்த டிஸ்டர்பன்ஸும் நாங்கள் பண்ணல. அது வால் அப்படியே இருக்குது. அன்றைக்கி வந்து 1.25 அடி கட்டு, 1.25 கட்டுன்னு சொல்லுவாங்க. 1.25 அடி கிடையாது, 1.25 கட்டுன்னு சொல்லுவாங்க. 3/4 அடி ப்ளஸ் வந்து ஒரு முழுக்கல்ல வச்சு கட்டியிருப்பாங்க. இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணது. இது இந்த பழைய பெட்ரூம்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம். இதோட சைஸு 5க்கு 5. இதுக்குள்ளே வந்து பாத்ரூம் கொடுத்துருக்கோம் அட்டாச்சு. சோப் பாக்ஸ் எல்லாமே வந்து கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். டைல் வந்து ரூஃப் வரைக்கும் ஒட்டியாச்சு. டைலோட சைஸு 4க்கு 2 சைஸு யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாமே. வென்டிலேட்டர் 2க்கு 2. எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட். டேபிள் டாப் வாஷ் பேஷன் கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதில் பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னா நமக்கு வந்து ஆக்சஸ் படிக்கட்டு, மேலே போகிறதுக்கான படிக்கட்டு, உள்ளே வந்து ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடம் தான் முதல்ல ஹாலாக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெப்பு நம்ம வந்து மேலே ஏறுறதுக்காக ஒரு ராயல் லுக்காக மாற்றியாச்சு. இதோட வித்து வந்து 4 அடி.
எல்லாமே ஆர்ச் ஷேப்பில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கிரானைட்டில் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு ஃபுல் அண்ட் ஃபுல். இது பழைய விண்டோ பார்த்தீங்கனாலே தெரியும். அதை அப்படியே விட்டாச்சு. அது எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. இந்த ஸ்டெப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு ஹைட்டு. ரைஸரோட ஹைட் வந்து 6 இன்ச்சு. ஸ்ட்ரெட்டோட வித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்ச் ஷேப் வரதுனால ஒரு அன்ஈவனான சைஸ் தான் இருக்கும். ஒரே ஈவனாக இருக்காது. ஒரு லீஃப் வந்து ஒரு இலாவோட லீஃபோட டிசைனை வந்து இது எடுத்து தான் இதை பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்டெப்போட ஹெட் ரூமு, உள்ளே இருக்கிற ஸ்டெப்போட ஹெட் ரூமு. இது ஃபஸ்ட் ஃப்ளோரோட பெட்ரூமு. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 11. சேம் அதே கீழே பார்த்த மாதிரி மேலேயும் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஆமாம், கீழே இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் கிடையாது. இது மேலே இருக்கிற ஹால். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 17. இது வந்து இன்னொரு பெட்ரூமு. இது 16க்கு 11 ஃபஸ்ட் ஃப்ளோரில். இது எல்லாமே வந்து மெம்பரன் டோர் யூஸ் பண்ணியிருக்கோம். சேம் கீழே யூஸ் பண்ணதா. இது எல்லாமே டீக் வுட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது பழைய டோரு கீழே இருந்தது, அதை எடுத்து நாங்கள் வந்து இந்த ரூமுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த பெட்ரூமுக்கு. இது ஒரு 11க்கு 11. இது ஒரு பெட்ரூம். இதுதான் வந்து பழைய மெயின் டோர் டீக் வுட்டு. இது அப்படியே நிலவு அப்படியே கதவோடு எடுத்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது பாலிஷ் ஒர்க் போட முடியாது மேக்ஸிமம். இதோட ஃபினிஷிங் கிடைக்காது. அதனால் வந்து நாங்கள் கிரைன்ஸ் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இது பழைய விண்டோ தான், அதை அப்படியே இங்கே யூஸ் பண்ணியாச்சு. இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ், வாஸ்துக்காக இல்லை, அன்ஈவன் சைஸ் தான் வந்துச்சு. ஸோ அதை வந்து ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி, ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று பண்ணியாச்சு. இதை ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் 11க்கு 11. நம்ம இதிலேருந்து வெளியே போனோம்னா ஒரு பெரிய ஒரு சிட் அவுட் நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் ஃபுல்லாக நமக்கு வந்து அந்த பிளாக் கலர் கிரானைட் இருக்கிற ஏரியாவில் வந்து நமக்கு வந்து கிளாஸ் வரப்போகுது. பேரப்பட் வால் நம்ம பண்ணல, கிரில் ஒர்க் பண்ணல. அதுக்கு பதிலாக நமக்கு வந்து கிளாஸ் வரப்போகுது. இது வந்து ஸ்லோப்பாக வந்து வெளியில் தண்ணி விழுந்தால் வெளியில் போகிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோப் கொடுத்து ஒட்டியிருக்கோம். 1 இன்ச் ஸ்லோப் கொடுத்து 3/4 இன்ச்சு ஸ்லோப் கொடுத்து ஒட்டியாச்சு டைலு. இது வந்து மேலே வந்து அவுட்ரு பாத்ரூம். இப்போ 2 பெட்ரூம் பாத்ரூம் கிடையாது. ஸோ காமனாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு நமக்கு ஸ்டோரேஜாக இருக்குது. இப்போ 16க்கு 33 இருந்துச்சு. அதை வந்து நம்ம பெரிய சிட் அவுட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு பாத்ரூம் ஒன்று ப்ளேஸ் பண்ணியாச்சு. இது வந்து 6க்கு 8 இதோட சைஸு. இது வந்து எல்லாமே சேம் டைலில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது வந்து சின்ன டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து 4/2 யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 1க்கு 1.5 டைல் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் பேசன்லாம் ஃபிக்ஸ் பண்ணல, லாஸ்ட்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து எம்எஸ் ஸ்டேர்கேஸ் மேலே ஏறுறதுக்காக, மொட்டை மாடிக்கு போகிறதுக்காக எம்எஸ்சில் பண்ணியிருக்கோம். காஸ்ட் எக்கனாமிக்காக யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு டெரஸ் போகிறதுக்கு வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல படிக்கட்டு. தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறதுக்காக நாங்கள் இது மாதிரி கொடுத்துருக்கோம். மேலே வந்து டைல் ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஸ்லோப் கொடுத்து ஒட்டியாச்சு. அது வந்து வாட்டர் டேங்க். மேலே வந்து ஒரு எம்எஸ் கேட்டு வச்சாச்சு, கிரில் கேட் எம்எஸ் கேட் வச்சாச்சு. டைல் ஒயிட் கலர் டைல் போட்டாச்சு. நீட்டாக வந்து ரூஃப் ஃபில் பண்ணியாச்சு. ப்ளம்பிங் ஒர்க் எல்லாமே ஸ்டெப் கிளாம்ப் போட்டு வாலில் எடுத்துகிட்டு போயிட்டு கீழே இறக்கியாச்சு. இது வந்து எலிவேஷனுக்காக வந்து வெளியில் நம்ம நீட்டி விட்டுருந்ததை ஒரு சின்ன ஒரு வெளியிலேருந்து ஒரு பால்கனி மாதிரி பண்ணியாச்சு. எல்லாமே டெக்ஸ்சர் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். வெளியில் வர்றது எலிவேஷன் ஃபினிஷிங்காக, எலிவேஷன் ஒர்க்காக பண்ணுச்சு. அடுத்தது பார்க்கிங் வந்து 1க்கு 1 டைல் யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இன்னும் முன்னாடி வந்து பேர் பிளாக்லாம் பெண்டிங் இருக்குது ஒர்க்கு. இதெல்லாமே வந்து பூஜை முடிச்சுட்டு பண்ணுற மாதிரி பிளானிங். இந்த 2 தூணுக்கு வந்து டைல் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு.
அப்படியே நம்ம வெளியில் பார்த்துடலாம். இதோட ஒரு சின்ன சவுத் சைடில் வந்து ஒரு 5 அடி ஒரு சின்ன ஒரு கேப்பு. இது பழைய சன்ஷேடு இருந்துச்சு, அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு இப்போ நீட்டாக. ஒன்றும் பழசு மாதிரி தெரியாது, நீட்டாக. இதுவும் வந்து ஒரு நல்லா தான் இருக்குது. இது எக்ஸிட் டோரு, செகண்ட் எக்ஸிட் டோரு டைனிங்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். சாயில் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பிசிசி ஒர்க் போயிட்டுருக்கு. இது இந்த இடத்துல தான் உங்களுக்கு தெரியும் பழைய வாலோட இது கொஞ்சம் ஜாயிண்ட் தெரியும். அது இப்போ எல்லாமே தேய்ச்சி ஃபினிஷ் பண்ணி இப்போது ரெண்டும் மெர்ச் பண்ணிடுவாங்க. மெர்ச் பண்ணாங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. எல்லாமே வந்து ப்ளம்பிங் லைன் ஃபுல்லாமே அங்கே மேலேருந்து பார்த்தீங்க இல்லைங்களா, அது எல்லாமே வந்து கீழே ஸ்டெப் கிளாம்ப் அடித்து நீட்டாக கீழே இறக்கி கொடுத்தாச்சு. எல்லாமே யூபிவிசி போட்டிருக்கோம். யூபிவிசி சிபிவிசி தான் போட்டிருக்கோம். உள்ள எலிவேஷன் டைல் ரூஃப் வரைக்கும் ஒட்டியாச்சு. அதில் எலிவேஷன் ஒர்க்கு எல்லாமே டெக்ஸ்சர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது பூஜை ரூமோட ஒரு விண்டோ. இந்த எலிவேஷன் ஒர்க்கு தான் டெக்ஸ்சர் பண்ணியிருக்கோம். இதோட ஃபினிஷிங் வீடியோ வந்து லாஸ்ட்டில் போடுறேன். இது ரெயின் வாட்டர் பைப் லைனு, 2 பைப் லைன் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏரியா அதிகம் அப்படிங்கிறதுனால 56க்கு 33. ஸோ அதோட ஏரியா ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால வந்து 2 கொடுத்துருக்கோம் ரெயின் வாட்டர் பைப்பு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கன்வெர்ட்டிங் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபினிஷிங் எப்படி இருக்குது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் இன்னும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.